Hi viewers, welcome to Sci-Fi Creation. Last year மாதிரியே இந்த வருஷமும் நான் வந்து சிவகாசியில் வந்து பாண்டியன் கிராக்கர்ஸில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இன்றைக்கி வந்திருக்கு. வாங்க அதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஓப்பன் பண்ணிப்போம். லாஸ்ட் இயர் மாதிரியே இந்த வருஷமும் உங்களுக்கு வந்து 80% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து எதுவும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்ட்டு வேஸ்ட்டு பாக்ஸில் மேலே வச்சுருக்காங்க அடுக்கி. பார்த்திங்களா எவ்வளோ வெடி இருக்குது பார்த்திங்களா. எல்லாமே பாண்டியன் கிராக்கர்ஸில் தான் வாங்கினது. இப்போ பாக்ஸ்லேருந்து ஒவ்வொரு நேரத்தில் எல்லாத்தையும் வெளியில் வைக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பாயை விரித்து போட்டுக்கிட்டு அதில் வைக்கலாம். இல்லைனாக்கா தரையில் வைக்க வேணாம், ஈரப்பதம் ஆகிடும். ஒவ்வொன்றா எடுத்து வெளில காமிக்கிறேன். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் எல்லோரும் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். Listen.